கேஎஸ்இன் வள்ளி விலாஸ். எங்ககிட்ட வந்து மஞ்சத்தூள், இங்கே வந்து நாட்டு சக்கரை, இட்லி பொடி, பனங்கல்கண்டு இது எல்லாமே கிடைக்குது. கருப்பு கவனி அரிசி, மாப்பிள சம்பா அரிசி போன்ற பாரம்பரியமான அரிசி வகைகள் அனைத்தும் கிடைக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் மோதகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு இனிப்பு வகை கொழுக்கட்டை. இதுக்கு நம்ம தேவையான அரிசி அளந்து ஊற வச்சிருவோம். 1 டம்ளர் பச்சரிசிக்கு 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு. இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரிசியை கழுவிட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சா போதும். சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு ஒரு துணியை போட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு 1/2 மணி நேரம் காய வச்சுக்குங்க. 1/2 மணி நேரம் காஞ்ச பிறகு மிக்சியில் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சிக்குவோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி வறுக்கிறதுக்காக தான். முந்திரி எல்லாம் ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். முந்திரி பொன்னிறமானதும் வறுத்து எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் நம்ம அரிசியும் பாசிப்பருப்பும் உடச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு வறுத்துக்கலாம். இதுக்கு நம்ம 1 டம்ளர் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கோம், 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். மொத்தம் 1/4 டம்ளர். இதுக்கு 3.5 டம்ளர் தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா வறுத்தவொடனே 3.5 டம்ளர் தண்ணியை நான் அளந்து ஒன்றுத்தில் வச்சுருக்கேன். அதை ஊற்றி நம்ம கிண்டுவோம். மொத்த தண்ணியும் ஒன்றா ஊற்றிட வேண்டாம். முக்கால்வாசி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுக்குங்க. பார்த்துக்கிட்டு நம்ம தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இதை நார்மலாக நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி வேகமாக போட்டு அரைச்சிடாமல் விப் மோடில் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி போட்டிங்கன்னா ரவை பதத்தில் அழகாக உடஞ்சிரும். இதுக்கு தேவைப்படுற அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டிட்டு அது கொஞ்சம் வேகணும். நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ மூடியை திறந்து பார்ப்போம் வெந்துருச்சான்னு. நான் உப்பு போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். ஆனால் நம்ம தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போயே கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குங்க. இதுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது வேகாத மாதிரி கொஞ்சம் தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை நீங்கள் சேர்த்துக்குங்க. அந்த 3.5 டம்ளர் தண்ணி தேவைப்படும் ஒரு அரிசியை பொறுத்து. இந்த ரவை நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது பதமாக வெந்து எனக்கு கெட்டியாக கரெக்டாக இருக்குது பக்குவம். உங்களுக்கு ஒரு வேளை தண்ணியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அடுப்பை கொஞ்சம் வேகமாக வச்சு நல்லா சுருளை கிண்டி விட்டிங்கன்னா, பச்சரிசி தானே தண்ணியை நல்லா இழுத்துரும். வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துருக்க 1 டம்ளர் அரிசி ரவைக்கு 1 டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருக்கும். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டம்ளர் வெல்லத்தை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் கிடையாது. வெல்லம் நல்லா கரையணும். அதே சமயத்தில் வெள்ளை பாகு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். நல்லா வெல்லம் கொதித்து கொஞ்சம் கெட்டியாக வரணும். இப்போ நல்லா இது கொதித்து கெட்டியாக ஆகட்டும். இதில் நம்ம ஏலக்காய் பொடியும் போட்டுடலாம். இது நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த ரவையில் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். பாகு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொல கொலன்னு போயிடும். அதனால் இந்த மாதிரி கெட்டியாக வெல்லத்தை காய்ச்சிக்குங்க. இந்த பதத்துக்கு காய்ச்சிக்குங்க. வெல்லத்தை நல்லா நம்ம வடிகட்டிக்கலாம். அதில் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வெல்லத்தை வடிகட்டி வச்சுருவோம். இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும் ஊற்றி கிண்டுறதுக்கு. நம்ம இப்போ வேக வச்சுருக்க இந்த ரவை மாவில் முந்திரியை போட்டுக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1/2 கப் துருவின தேங்காய் போட்டுக்குங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு ஊற்றிக்குவோம். நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த 1 கப் வெள்ளைப்பாகை மொத்தம் ஒன்றா ஊற்றிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம் தேவையான அளவு.
தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த 1 கப்புக்கு 1 கப் வெல்லம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கையில் நெய்யை தடவிக்கிட்டு நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சிருவோம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆறிடுச்சுன்னா கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் ஆறினோன்னா பிடிக்க ஆரம்பிங்க. இதுவே சுடுது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் கொழுக்கட்டையாக உருட்டிக்குவோம். அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சுக்குவோம். நம்ம உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையை அதில் வேக வச்சிடலாம். 5லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சா போதும். ஏன்னா இது ஏற்கனவே வெந்தது தான். மூடி வச்சிடலாம். ஒரு 7 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு எடுத்து பாருங்கள். சூப்பரான மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த வித்தியாசமான மோதகத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. இப்போ இது எப்படி வெந்திருக்குன்னு பிச்சு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு பஞ்சாக சூப்பராக இருக்குது மோதகம். இதை நீங்களும் செஞ்சு பார்த்து இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் டெய்லி அப்டேட்ஸை பார்த்துருங்க.